மவுண்ட் நியூஸ் நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கம். இப்போ நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கரிஷ்மா காஸ்மெட்டிக் கிளினிக்ல தான் இருக்கும். நம்ம கூட டாக்டர் பிரியா இருக்காங்க. வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஷோ. வணக்கம் சார். டென்டல் சார்ந்த கேள்விகள் தான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். ஆனால் இந்த ஒரு விஷயம் எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதாவது ஸ்னோரிங்க்கும் டென்டலுக்கும் கொரட்டைக்கும் இந்த டென்டலுக்கும் சம்பந்தம் இருக்கு. கொரட்டை இந்த டென்டல்லே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி சாத்தியம்? எஸ், ஸ்னோரிங் கொரட்டை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அது இட் இஸ் பிகம் வெரி காமன். அதாவது வீட்டில் ஒருத்தர் 2 பேருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயமா ஆயிடுச்சு. அண்ட் அது அதனால அவங்களோட தூக்கம் கெடுறது அப்படின்றத தாண்டி பக்கத்தில் இருக்கிறவங்களாலையும் தூங்க முடியல, அவங்களோட ஸ்லீப்பும் டிஸ்டர்ப் ஆகுது. வி கால் இட் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவோம், ஸ்லீப் அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி ட்ரீட் பண்ணலாம், டென்டலாக ட்ரீட் பண்ண முடியுமானா எஸ், கண்டிப்பாக முடியும். இது எதனால் வருது, அந்த சவுண்ட் ஸ்னோரிங் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்லீப்பிங் பொசிஷனில் படுக்கும் போது உங்களோட ஏர்வே, அதாவது சுவாச குழாய் ஏதோ ஒரு காரணத்தினால அப்ஸ்ட்ரக்ட் ஆகுது, தடைப்படுது. அப்படின்றப்போ மூச்சு சரியாக உள்ளே போக முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணும்போது தான் அந்த சவுண்ட் வெளியில் வருது. ஸோ இதை நம்ம அந்த ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷனை கிளியர் பண்ணுறதுக்கு வேரியஸ் டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அண்ட் அதில் ஒன் கைண்ட் ஆஃப் டிவைஸ் ஆர்த்தோடான்டிக்கலாக நீங்கள் கரெக்ட் பண்ண முடியும். அப்படின்றப்போ தான் இதுதான் அந்த டென்டல் பிளேஸ் அ வெரி மச் ரோல். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பேஷண்ட்டுக்கும் கஸ்டமைஸ்டாக ஒரு அளவு எடுத்து கஸ்டமைஸ்டாக ஒரு டிவைஸ் மாதிரி ரெடி பண்ணுவோம். அந்த டிவைஸ் ஒரு அக்ரிலிக் பிளேட் மாதிரி இருக்கும். உங்களோட மேலே இருக்க பல்லையும் கீழே இருக்கிற பல்லையும் அந்த 2 அக்ரிலிக் பிளேட் போய் ஃபிட் ஆகும். அந்த ஃபிட் ஆகிற 2 அக்ரிலிக் பிளேட்டும் ஒரு வயர் மாதிரி பின்னாடி கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த வயர் இந்த பிளேட்டும் இந்த வயரும் என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட தாடை, கீழ் தாடையை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் மேண்டிபிளை பொசிஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அட்வான்ஸ் பண்ணி பொசிஷன் பண்ணும். ஃபார்வர்டில் பொசிஷன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன் கிளியர் ஆகும். கிளியர் ஆகும் போதே கொரட்டை கம்மியாயிரும், அதாவது சால்வ் ஆயிரும். இது ரெடிவ்லி அவைலபிள் டிவைஸ் கிடையாது. இட்ஸ் அ கஸ்டமைசபிள் ஒன். நீங்கள் ஒரு நியர்பை டென்டிஸ்ட் கிட்ட போய் உங்களோட ப்ராப்ளம் சொல்லி இது பண்ணி டயக்னோஸ் பண்ணாலே உங்களுக்கான கஸ்டமைசபிள் டிவைஸ் மேட் டிவைஸ் ரெடி பண்ணி தருவாங்க. அது நீங்கள் டெய்லி நைட் வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். டே டைம் தேவையில்லை, நைட் மட்டும். எஸ், ஓன்லி நீங்கள் தூங்கும் போது நைட் டைமில் மட்டும் போட்டால் போதும். சரி, இது அடல்ட் அப்படின்றத பேசுகிறோமா என்ன தெரியல. கிட்ஸுக்குமே பார்த்தோம்னா நிறைய கொரட்டை விடுற ப்ராப்ளம்ஸ் இருக்கு. கிட்ஸ்க்கு மேண்டிபுலர் இந்த மேட் டிவைஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. கிட்ஸ்க்கு ஸ்னோரிங் எஃபெக்ட் அவங்களுக்கு அப்போ அப்ஸ்ட்ரக்ஷனில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத பார்த்துட்டு இதை சிபாப்போ இல்லை வேறு டிவைசஸ் இருக்குது அவங்களுக்கு, அதை அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. பட் என்னதான் இருந்தாலுமே 2 பேருக்கும் இருக்கக்கூடிய காமன் ஃபேக்டர் அப்படின்னும் போது இந்த கொரட்டை மட்டுமே தான். இதனால இன்டர்னலாகவும் ப்ராப்ளம்ஸ் எஸ், ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன் வருது அப்படின்றப்போவே ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சுனாவே நெக்ஸ்ட் டே அகேன் ரொட்டீன் பாதிக்கும். இன்னொன்று சைக்கலாஜிக்கலாகவும் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுவாச குழாயிலே ப்ராப்ளம் அப்படின்றப்போ என்ன அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணணும். ஓகே, இப்போ நீங்கள் இந்த கேஜெட் ஒன்று சொன்னீங்க இல்லையா? ஸோ இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டெம்பரவரி தானா இல்லை பெர்மனன்ட் சொல்யூஷன்? எஸ், இட் இஸ் அ பெர்மனன்ட் சொல்யூஷன் தான். இது எப்படி அப்படின்னா, ஒரு வாட்டி நான் போயிட்டு அந்த டிவைஸ் பண்ணிட்டு நான் போட்டு வந்தால் உடனே சரியாயிருமா அப்படின்றது கிடையாது. ஒரு லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட் தான். பட் தென் இட் இஸ் அ ட்ரீட்மெண்ட் சொல்யூஷன் தான். மென், விமன் யாராக இருந்தாலும். எஸ். தேங்க்யூ ஸோ மச் டாக்டர். தேங்க்யூ ஸோ மச்.